ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு எஸ்பி ரியல் எஸ்டேட் சேனல். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவுலேருந்து 5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குங்க. பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் பைபாஸ் இருக்குல்லைங்க, அங்கேருந்து வெஸ்ட் சைடில் 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்கு. இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்திங்கன்னா ஊரடிக்காடுன்னு சொல்லுவாங்க இல்லைங்க, அதாவது ஊருக்குள்ளே இருக்குங்க இந்த ப்ராப்பர்ட்டி. ஓகே, இப்போ நம்ம விற்பனைக்கு வந்திருக்கிற இந்த ப்ராப்பர்ட்டியோட அவுட்லுக்கு தான் நம்ம பார்த்துட்ருக்குறோம். பாருங்கள் நீங்களே. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலில் 3 ஏக்கர் 90 சென்ட் விற்பனைக்கு வந்திருக்குன்னு சொல்லி போட்டுருப்பில்லைங்க. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தாங்க இந்த ப்ராப்பர்ட்டியும் இருக்குது. அந்த வீடியோ பார்க்காதவங்க அதோட லிங்க் பார்த்தீங்கன்னா மேலே ஐகார்டில் கொடுக்குறேன், இல்லைன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் பாருங்கள். ஓகே, வாங்க இந்த ப்ராப்பர்ட்டியோட முழு விவரங்களையும் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இது போன்ற ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோக்கள்லாம் தொடர்ந்து உங்களுக்கு வரணும்னா பக்கத்தில் இருக்க நோட்டிஃபிகேஷன் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். இந்த தோப்புக்கு பார்த்தீங்கன்னா மொத்தம் 2 என்ட்ரன்ஸுங்க. ஒன்று லெஃப்ட் சைடில் ஒன்று பார்த்துருப்பீங்க, இப்போ நம்ம ஒன்று போயிட்டுருக்கோம் பார்த்தீங்களா, இது 2வது என்ட்ரன்ஸுங்க. ஓகே, நம்ம இப்போ தோப்புக்குள்ள என்ட்ரு ஆகிட்டோம். மொத்தம் 4.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம அந்த கோழி பண்ணைக்கு தான் போயிட்டுருக்குறோம். கோழி பண்ணை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 2000 கோழிக்கிட்ட விடலாங்க. நல்லா பெருசாகவே இருக்குது. உங்களுடைய நிலம் மற்றும் வீடு விற்பனைக்கு இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் நீங்களே பார்க்கலாம், கோழியில் விட்டுருக்காங்க. பார்த்திங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த தோப்பு பார்த்திங்கன்னா ஊரடிக்காடு தாங்க. பார்த்திங்கன்னா தெரியும், சுற்றியும் வீடாக தாங்க இருக்குது. அங்கே தெரியுதுங்களா, அதுதான் பஞ்சாயத்து ரோடுங்க. இந்த தோப்பில் பார்த்திங்கன்னா அங்கங்கே வந்து வாழைக்கன்று நட்டு வச்சு பராமரிச்சிட்ருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம இந்த தோப்புக்கு அந்த சைடு என்ன இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த தோப்பு பார்த்தீங்கன்னா மொத்தம் 4.5 ஏக்கராங்க. அதில் 3 ஏக்கரா கிட்ட பார்த்தீங்கன்னா தென்னை மரமும் வாழைக்கன்று வச்சு பராமரிச்சிட்ருக்காருங்க. மீதி இருக்கிற 1 ஏக்கராத்தை இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. அந்த 1 ஏக்கரில் பார்த்தீங்கன்னா பூரா தென்னங்கன்று வைக்கிறதுக்கான குழி தோண்டி வச்சுருக்காருங்க. இப்போ நம்ம அங்கே தான் போயிட்டுருக்குறோம் அந்த 1 ஏக்கர் பார்க்க. காப்புலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு மரத்துலையும் நல்ல அருமையான காப்புங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். இதே போல் உங்களோட நிலம் மற்றும் வீடு விற்க ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது போல் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோக்கெல்லாம் எங்கள் சேனல் அப்லோட் பண்ணி வந்துட்டுருக்கோங்க. தொடர்ந்து ஆதரவு தருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க. ஓகே, ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், தென்னங்கன்று நட்டு வைக்கிறதுக்கான குழியெல்லாம் தோண்டி வச்சுருக்காருங்க. நல்ல அருமையான செம்மண் பூமிங்க. ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த தோப்பை சுற்றியுமே கம்பி வேலி போட்டிருக்காங்க. மொத்தம் 4.5 ஏக்கரில் 3 ஏக்கர் தோப்பாகவும் 1 ஏக்கர் நிலமாகவும் இருக்குதுன்னு சொன்னாங்க. இப்போ அந்த 1 ஏக்கர் நிலத்தில் தான் நம்ம போயிட்டுருக்கோங்க. இங்கே தான் கிணறு இருக்குங்களாமுங்க, அந்த கிணத்துக்கு தான் இப்போ நம்ம போயிட்டுருக்குறோம். இங்கே ஒரு கிணறு இருக்குங்க. 5 HP மோட்டரும் ஃப்ரீ EB சர்வீஸு இருக்குங்க. அப்புறம் கமர்ஷியல் சர்வீஸும் இருக்குங்க. கிணத்து பக்கத்தில் ஒரு சின்னதாக ஒரு பாறை பிட்டு இருக்குங்க. ஒரு 20 சென்ட் கிட்ட பாறை வருங்க. மொத்தமாக காடு பேசையில் அந்த 20 சென்ட் கழிச்சிருவாருங்க. அந்த 20 சென்ட் பாறைக்கு ரேட்டு கிடையாதுங்க. ஸ்க்ரீனில் பார்க்கலாம், இதுதாங்க அந்த பாறை. ஓகே, இப்போ நம்ம தோப்பு சுற்றி இந்த இடத்துக்கு வந்துட்டோம். இப்போ நம்ம வந்து என்ட்ரன்ஸ்க்கு போயிட்டுருக்கோம். எங்கள் சேனலில் ஏதாச்சும் ஒரு மைனஸ் இருந்தாலும் நாங்கள் சொல்லிடுவோங்க. மொத்த விலை பேசும்போது இந்த 20 சென்ட்டுக்கு ரேட் இல்லைன்னு ஓனர் சொல்லியிருக்காருங்க.
அங்கே பார்த்தீங்களா கோழி பண்ணை, அங்கேருந்து நம்ம இப்போ இங்கே வந்திருக்குங்க. இந்த ஃபார்மை சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, நீங்களே பார்க்கலாம் ஸ்க்ரீனில். எங்கள் சேனலில் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி அப்லோட் பண்ணாலுமே அந்த ப்ராப்பர்ட்டியோட சுற்றியுமே 360 டிகிரியில் நாங்கள் காட்டிடுவோங்க. அதனால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி சுற்றியுமே ஃபென்சிங் பண்ணியிருக்காங்க, நீங்களே ஸ்க்ரீனில் பார்க்கலாம். இப்போ என்ட்ரன்ஸ் தாங்க நம்ம போயிட்டுருக்குறோம். இந்த ப்ராப்பர்ட்டி பார்த்தீங்கன்னா நல்ல ஊருக்குள்ளே அமைச்சிருக்குங்க. தாமரக்குளத்துலேருந்து ஒரு 1.5 கிலோமீட்டர் உள்ளே வந்தது இந்த ப்ராப்பர்ட்டிக்கு பார்க்கலாங்க. நல்ல அருமையான பூமிங்க. இந்த ப்ராப்பர்ட்டியோட ஓனர் பார்த்தீங்கன்னா இந்த தோப்பை நல்ல மல்டிபர்பஸில் யூஸ் பண்ணியிருக்காருங்க. பார்த்தீங்கன்னாவே தெரியும், தென்னங்கன்று, வாழை மரம், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி கோழி பண்ணை எல்லாம் வச்சு பராமரிச்சுட்ருக்காருங்க. நல்லபடியாக ஈடும் எடுத்துகிட்டு இருக்காருங்க. இந்த தோப்பில் பார்த்தீங்கன்னா மொத்தம் 250 மரம் வரைக்கும் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. எல்லா மரத்துலையும் பார்த்தீங்கன்னா காப்புலாம் நல்லாவே காய்ச்சிருக்குங்க. ஓகே, இப்போ நம்ம என்ட்ரன்ஸுக்கே வந்துட்டோங்க. இங்கே பேர் ஏக்கர் 42 லட்சம் சொல்லியிருக்காங்க. ப்ரைஸ் ஸ்லைட்லி நெகோசியபிள். உடனடி கிரயம்னா கொஞ்சம் கம்மி பண்ணுறேன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, ஓனர்கிட்ட பேசி ஒன்றுமே கம்மி பண்ணலாம். இது மாதிரி ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோக்களை எங்கள் சேனலில் போட்டு வந்துட்டுருக்குங்க. தொடர்ந்து ஆதரவு தெரியுங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பிடிச்சிருந்தா நேரில் வாங்க, ஓனர்கிட்ட பேசி இன்னுமே கம்மி பண்ணலாம். நாங்கள் மறுபடியும் சொல்கிறோம், எங்கள் சேனலில் எந்த ஒரு ப்ராப்பர்ட்டி அப்லோட் பண்ணாலுமே அதோட ப்ளஸ் ஆர் மைனஸ் சொல்லிடுவோங்க. உங்கள் நிலம் மற்றும் வீடு விற்பனைக்கு இருந்தால் ஸ்க்ரீனில் தெரியும் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் ப்ராப்பர்ட்டி சம்மந்தமான வீடியோக்குள்ளே வரணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.